கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, உங்களை மறுபடியும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்காக நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், ஸ்தோத்திரத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றினா பவுலை பற்றி பார்க்க போகிறோம். பவுல்னு சொன்னதும் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனால் நாம் பார்க்க போகிறது பவுலை பற்றி ஒரு 2 காரியங்கள் தான். ஒன்று, மனமாற்றத்துக்கு முன்னாடி இருந்த சவுல் எப்படி இருந்தார், மனமாற்றத்துக்கு பின்னாடி பவுலா எப்படி இருந்தாருன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 காரியத்திலிருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்க போகிறோன்றதை பற்றி நான் உங்களுக்கு இதில் சொல்ல போகிறேன். பவுல் பார்த்திங்கன்னா சிசிலியா நாட்டின் தர்சு பட்டணத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு ரோம குடிமகன். ஆரம்ப காலத்தில் சவுலா இருந்த இவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துறவராக இருந்தார். அப்படியாக உரிய காலத்தில் என்ன செய்கிறாரு, ஆணையோடு தமஸ்குல இருக்கிற கிறிஸ்தவர்களை பிடிக்க செல்கிறாரு. நம்ம சவுல் பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்களை அழிக்கும் கூட்டத்தின் தலைவராக இருக்கிறாரு. இவருக்கு இதில் என்ன ஆர்வம்னு தெரியல. ஆனால் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்க கஷ்டப்படுத்துறதோ, அவங்க சிறையில் அடைக்கிறதோ, அவங்க துன்பப்படுத்துறதுனால இவர் இருந்திருக்காரு. அப்படியாக இவர் தமஸ்குல கிறிஸ்தவர்கள் வாழ்கிறாங்க அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்டு அவர்களை பிடிக்கிறதுக்காக இவரோட படையோடு அவர் அங்கே போகிறாரு. போகிற வழியில தான் இவரோட லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? அங்கே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இவருக்கு தரிசனமாகிறாரு. ஒரு பிரகாசமான ஒளியாய் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாருன்னா, சவுலை சுற்றி பிரகாசிக்க சவுல் அந்த ஒளி தாங்க முடியாமல், அவனால் பார்க்க முடியாமல் என்ன செய்கிறாரு, தரையில் விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கப்புறம் அந்த ஒளியாக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாருன்னா, சவுல்கிட்ட பேசுகிறாரு. தன்னுடைய மக்களுக்கு துன்பப்படுத்தின சவுலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனால் இல்லாமல் ஆக்க பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவர் படைப்பின் தேவனாக இருக்கிறார். அவர் தான் எல்லாரையும் படைத்தார். அவருக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் கடவுள் சவுல் மேலே கோவப்படவே இல்லை. கோவப்படாமல் அவர்கிட்ட அன்பாக பேசுகிறாரு. துன்பப்படுத்தின சவுலை தேடி வந்திருக்காரு. சவுலே சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று அந்த ஒளி என்ன செய்யுது, சவுல்கிட்ட கேட்குது. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 3, 4, 5 வசனங்களில் இதை நீங்கள் ஃபுல்லாக வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒளியாக என்ன செய்கிறார், சவுல்கிட்ட பேசுகிறாரு. அதற்கு என்ன சொல்கிறார், ஆண்டவரே நீர் யார் என்று அப்படின்னு என்ன செய்கிறாருன்னா சவுல் கேட்குறாரு. அதற்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் பாருங்கள், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் சவுல் அதுக்கு மறுமொழியாக, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்னு கேட்குறாரு. நீ எழுந்து அந்த பட்டணத்துக்கு போ, அங்கே உனக்கு சொல்லப்படும்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிடுறாரு. இந்த விஷயம் சவுலுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. கூட வந்த யாருக்குமே இந்த விஷயம் தெரியல. பார்வையற்றவனா சவுல் என்ன செய்கிறாருன்னா, கூட வந்தவங்களோட உதவியோட அந்த பட்டணத்துக்கு போகிறாரு. பட்டணத்துக்கு போய் 3 நாள் குசியாமலும் குடியாமலும் இருந்தார். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சவுல் வாழ்க்கையில் மீட் பண்ணிட்டாரு. மீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்றாரு. அதோடு அவர் விட்டு விடாமல் உபவாசம் இருக்கார். மறுபடியும் ஆண்டவர் அவர்கிட்ட பேசுகிற வரைக்கும் என்ன செய்ய சித்தமாக இருக்குன்னு கேட்டார் இல்லையா, அவருக்கு மறுமொழி சொல்கிற வரைக்கும் அவர் என்ன செய்கிறாருன்னா 3 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் இருந்தான்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா, இந்த சைடு அனனியான்னு ஒருத்தரை சவுல்கிட்ட அனுப்புகிறாரு. அனனியாவுக்கு கர்த்தர் தரிசனமாகி, இப்படி ஒரு மனுஷன் அங்கே இருக்கிறார், அந்த இடத்துக்கு நீ போய் அவன் பார்வையடையும்படி நீ அங்கே போகணும்னு சொல்கிறாரு. நம்ம அனனியாவும் அந்த இடத்துக்கு போகிறாரு. அனனியா போய் சவுலோட தலை மீது கையை வைத்து, வழியிலே உனக்கு தரிசனமான கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கு என்னை அனுப்பினார்னு சொன்னதும் அவனுடைய கண்கள்ல இருந்து மீன் போன்ற செதில்கள் கீழே விழுந்ததுன்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். உடனே அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்தானம் பெற்றான்னு வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது பார்வை அடைஞ்சதுக்கப்புறம் விட்டா போதுன்னு இல்லாமல் சவுல் என்ன செய்கிறார், முதல் காரியமாக அவர் என்ன சொல்கிறார், ஞானஸ்தானம் பெறுகிறார். ஏன்னா உண்மையான கடவுளை அவர் பார்த்துருக்காரு, அவரோடு பேசியிருக்காரு, அந்த அனுபவம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் உணர்ந்துட்டார், யார் மெய்யான தேவன் உணர்ந்துட்டார். தன்னுடைய பாவங்கள் எல்லாம் உணர்ந்து என்ன செய்கிறாரு, ஞானஸ்நானம் பெறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, அவர் உணவு உண்டு பலப்பட்டான்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதாவது பாருங்கள், பார்வை கிடைச்சது 3 நாள் நம்ம சாப்பிடாம இருக்கமேனு அவர் உடனே சாப்பிடலங்க. அவரோட உபவாசத்தை முடிக்கலை. அவரோட ஞானஸ்தானம் பெற்று கடவுளுடைய பிள்ளையாக மாறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அவர் சாப்பிட்டு பலப்பட்டார்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். சவுல் பார்த்திங்கன்னா தமஸ்கோவில் அதுக்கப்புறம் சீடர்களோட சில நாட்கள் தங்கி இருந்திருக்காரு. சில நாட்கள் தங்கி இருந்து ரொம்ப தாமதம் இல்லாமல் கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிக்கிறதுக்கு அவர் ஆரம்பிச்சிட்டாரு. பல ஆலயங்களில் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அப்படின்னு அவர் பகிரங்கமாக பிரசங்கிக்க ஆரம்பிச்சிட்டார்.
கொடுத்துருக்காரு. இதனால் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் துன்பப்படுத்தின சவுல் இப்போது அவரை பற்றியும் பிரஸ்தாபப்படுத்துறதை பார்த்து மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் பவுல் அவரோட பிரயாணங்களை மேற்கொண்டிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு அடுத்து வர வீடியோவில் நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காரியத்திலேருந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமும் சவுலை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரொம்ப துன்பப்படுத்தியிருக்கோம். என்னங்க, இது உங்களால் நம்ப முடியலையா? பல நாட்கள் பல காரியங்களை இது போல் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துன்பப்படுத்துகிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த சிறியரான இவர்களுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இப்போது கடவுள் நம்மை ஆசீர்வதித்து நல்ல நிலைமையில் வச்சிருக்கும் பட்சத்தில் நமக்கு கீழே பணிபுரிகிற நபர்களை நம்ம எவ்வாறு பார்க்குறோம்? அவர் மனசு கஷ்டப்படாமல் நம்ம நடந்துக்கிறோமா? அவர் இழிவாக பேசாமல் இருக்கிறோமா? நம்ம பள்ளிகளில் நம்ம உடன் மாணவர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறோம்? அவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கோமா? இல்லை அவங்களை கேலி கிண்டல் செய்கிறோமா? இல்லை காலேஜ் படிக்கும் போது நம்ம மற்ற மாணவர்களை கேலி கிண்டல் செய்து அவங்க மனதை புண்படுத்தாமல் இருக்கோமா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். எப்போதும் நமக்கு அடுத்தவங்களை, நமக்கு கீழே இருக்கவங்களை, சக மாணவர்களை, உடன் பணியாளர்களை, ஏழை எளிய மக்களை, நம்மளுடைய உறவினர்களை நம்ம எப்படி பார்க்குறோம், அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றதில் நம்ம அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு செய்கிறது தான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு செய்வது நம்ம வேதத்தில் போட்டாங்க இல்லையா? அதனால் இவங்களுக்கு எதை செய்கிறோமோ அதை நம்ம கடவுளுக்கே செய்த மாதிரி. இப்போ தெருவோரங்களில் நிறைய மக்கள் வசிப்பாங்க, தர்மம் கேட்பாங்க, உணவில்லாமல் வாடுவாங்க. அது எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம்? பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறோம். அது எல்லாத்தையும் நம்ம இனிமேல் நினைக்கணும். அவங்களுக்கு உதவ முடியலனாலும் அவங்களுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். அது நம்ம கடமையாக இருக்குது. வேதத்தில் ஒரு அழகான ஒரு உணர்வு ஊட்டுற ஒரு வசனம் இருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரம் 34வது வசனத்துலேருந்து 46வது வசனம் வரைக்கும் போட்டிருக்கு. அதில் நாம் இன்னைக்கு ஒரு 2-3 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரமில்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதி உள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்பார். அப்பொழுது அவர்களும் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசியுள்ளவராகவும் தாகமுள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரம் இல்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள். அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நமக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம எது செய்யலையோ அது கடவுளுக்கு செய்யலையா. நம்ம இந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது. இனியும் நம்ம இதை உணராமல் இருக்கவே கூடாது. எத்தனை நாட்கள் நம்ம சவுலை போல தேவனை துன்பப்படுத்துறதுகளாக இருந்திருக்கோம் பார்த்தீங்களா? இனி அவரை கனப்படுத்துவோம். அவரை கனப்படுத்தினா பரலோகத்தில் நமக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். சவுல் பவுலாய் மாறினார், இயேசுவுக்காக ஊழிய செஞ்சார். நாம் எப்போ மாற போகிறோம்? நம்மளை சுற்றி உள்ளவங்களை பற்றி நம்ம எப்போ யோசிக்க போகிறோம்? அவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நம்ம என்ன செய்ய போகிறோம்? அவருக்காக யோசிப்போமா? ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நல்ல நேரத்தை ஆண்டவரே பிரயோஜனம் உள்ளதாக எங்களுக்கு மாற்றி கொடுத்தீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, நீங்கள் எங்களை காண்கிற தேவனாக இருக்கிறீர், அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கடமையை செய்ய தவறிட்டோம். எங்களுக்கு அடுத்தவங்களை பற்றி நாங்கள் நினைக்காம விட்டுட்டோம். ஆண்டவரே, எங்களை விட எளிமையான இருக்கிறவங்களை பற்றி நாங்கள் யோசிக்காமல் விட்டுட்டோம். அவங்களுக்கு உதவி செய்யாமல், அவங்களுக்கு ஜெபிக்காமல் விட்டுட்டோம். ஆண்டவரே, இது மூலமாக உங்களை துன்பப்படுத்திட்டோம். இயேசப்பா, எங்களை மன்னிச்சிருங்க. ஆண்டவரே, இந்த அவங்க துன்பப்படுத்தின எல்லா காரியங்களையும் கர்த்தாவே உங்ககிட்ட நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, எங்களோட இருதயத்தை நீங்கள் உணர்வுள்ளதாய் மாற்றுங்க. இந்த ஜெபத்தை கேட்குற ஒவ்வொரு உள்ளத்தையும் நீங்கள் உணர்வுள்ளதாய் மாற்றுங்க. இயேசப்பா, பாவத்தை உணர்ந்து மண் திரும்ப அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கப்பா. ஆண்டவரே, உண்மை போல் மாறவும், உங்களுடைய வழியில் நடக்கவும் உங்களுடைய ஆவியை எங்கள் மேல் ஊற்றுங்க. ஆண்டவரே, மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். என்ன கைஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுல்ல? நாம் இனியும் நம்ம பாவத்தை உணராமல் இருக்கக்கூடாது. நம்முடைய பாவத்தை உணர்வோம், மனம் திரும்புவோம், மன்னிப்பு கேட்போம், என்றும் இயேசுவோடு நடப்போம். வாக் வித் ஜீசஸ் ஃபார் எவர். பாய்.